மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பட்டக்காரனூர் கிராமத்தில் உள்ள தடுப்பணையில் 6 அடி நீள முதலை சிக்கியது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள சிறுமுகை அருகே வெள்ளைப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பட்டக்காரனூர் கிராமத்தில் உள்ள மழைநீர் தடுப்பணை குட்டையில் பல நாட்களாக பதுகியிருந்த முதலையை இன்று வனத்துறையினர் போராடி பிடித்தனர். முதலையை பிடிப்பதற்காக இன்று காலை முதல் குட்டையிலிருந்த நீரை மிகப்பெரிய மோட்டார் மூலம் வெளியேற்றி அதை தேடி வந்தனர். தண்ணீர் வெளியேற்றப்பட்ட நிலையில் குட்டை அருகே இருந்த பாறையின் நடுவில் சென்று பதுங்கிக் கொண்டது. இதன் காரணத்தால் அதை பிடிப்பது வனத்துறையினருக்கு சவாலாக இருந்தது. இந்த நிலையில் மூங்கில் குச்சியில் கயிற்றை கட்டி பாறையின் இடுக்கில் மறைந்திருந்த சுமார் 6 அடி நீளம் கொண்ட முதலையை போராடி உயிருடன் வனத்துறையினர் மீட்டனர். முதலை கயிறு மற்றும் வலைகளால் கட்டப்பட்டு வாகனத்தில் எடுத்து செல்லப்பட்டு பவானிசேகர் அணை பகுதியில் ஆழம் அதிகமுள்ள இடத்தில் விடுவிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதலை பிடிப்பட்ட சம்பவம் அந்த கிராம மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.